From Ncert textbook, dual nature of radiation and matter topic la irundhu 10th question பார்க்கலாம் பாருங்க. Light of frequency 7.21 into 10 power 14 hertz is incident on a metal surface. Electrons with maximum speed of 6 into 10 power 5 meter per seconds are ejected from the surface. What is the threshold frequency of the photoelectrons emitted அப்படின்றாங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம்னா இப்போ லைட் ஆஃப் ஃப்ரீக்வன்சி இன்சிடென்ட் ஃப்ரீக்வன்சி 7.21 into 10 power 14 ஹெர்ட்ஸ்னு தெரியுது. மேக்ஸிமம் ஸ்பீட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, v கொடுத்துருக்காங்க. த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி கேட்குறாங்க. அக்கார்டிங் டு ஐன்ஸ்டீன்ஸ் ஃபோட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் இன்சிடென்ட் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு ஒர்க் ஃபங்க்ஷன் ப்ளஸ் மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி ஆஃப் mv ஸ்கொயர்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா h nu நாட் இஸ் ஈக்குவல் டு h nu மைனஸ் ஆஃப் mv ஸ்கொயர் அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதிலிருந்து நியூ நாட் இஸ் ஈக்குவல் டு h nu மைனஸ் ஆஃப் mv ஸ்கொயர் டிவைட் பை hன்னு போட்டுக்கலாம்ப்பா. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணிடலாம், இது நியூ மைனஸ் ஆஃப் mv ஸ்கொயர் டிவைட் பை hன்னு போட்டுங்க. இப்போ நியூ எவ்வளோ கொடுத்தாங்க, 7.21 into 10 power 14 கரெக்டுங்களா, மைனஸ் 1/2 இன்ட்டு இது என்னது மாஸ் ஆஃப் எலக்ட்ரான் போடணும், ஏன்னா எலக்ட்ரான் தானே எஜெக்டட். மாஸ் ஆஃப் எலக்ட்ரான் 9.1 into 10 power minus 31 into velocity of electron 6 into 10 power 5 இதுக்கு ஹோல் ஸ்கொயர் 6 into 10 power 5 ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கிட்டு டிவைட் பை பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் 6.63 into 10 power minus 34 அப்படின்னு போட்டுட்டு இதை சிம்பிளை பண்ணுவோம். அப்படி சிம்பிளை பண்ணோம்னா என்ன கிடைக்கும், நமக்கு த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி கிடைக்கும். ஸோ இதை சிம்பிளை பண்ணால் என்ன கிடைக்குது, ஆன்சர் 4.73 into 10 power 14 ஹெர்ட்ஸ் அப்படின்னு கிடைக்குது. ஸோ அப்போ த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 4.73 into 10 power 14 ஹெர்ட்ஸ்னு கிடச்சிருக்குப்பா.